வணக்கம் மக்களே. நான் இன்றைக்கி பேச போகிறது நம்ம புதுசாக கடந்த ஒரு 10-15 வருஷமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறது மைக்ரோவேவ் ஓவன். மைக்ரோவேவ்ஸ் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு பாதிப்பு இருக்கா இல்லையா, இதை பற்றி தான் நான் பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம மைக்ரோவேவ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத சொல்கிறேன். நம்ம எந்த பார்ட்டிகல்ஸை நம்ம உள்ளே வைக்கிறோமோ, லைக் எந்த ஃபுட்டை உள்ளே வைக்கிறோமோ அந்த ஃபுட்டில் உள்ள வாட்டர் கண்டென்ட் இருக்கும். அந்த ஃபுட்டில் H2Oவில் அதை பிரேக் பண்ணி அந்த ஆக்சிஜனை வெளியில் எடுத்து அதிலேருந்து தான் ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ நீங்கள் மைக்ரோவேவ்ஸில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரேடியேஷன்ஸ் வரும்போது ரேடியோ வேவ்ஸ், காமா ரேஸ், எக்ஸ்ரேஸ், விசிபிள் லைட் இதெல்லாம் வெளியில் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இந்த ரேடியோ ரேஸ், விசிபிள் லைட்ஸ்லலாம் இருக்கிற அந்த ரேடியேஷன்ஸ் நம்மளோட பிளட்டில் உள்ள ஆட்டம்ஸை நமக்கு எந்த பாதிப்பும் கொடுக்காது. அது அயனைசேஷன், நான் அயனைசேஷன் நம்ம சொல்லுவோம். அப்போது நம்ம இந்த ரேடியேஷன்ஸ் போய் எலக்ட்ரானை ஹிட் பண்ணாது. அதுக்கு முன்னாடி ஆட்டம்ஸ்னால் என்னன்னு சொல்கிறேன். நம்மளோட ஒரு உடம்பும் இந்த உலகமே இயங்கிட்டு இருக்கிறது ஆட்டம்ஸ்னு சொல்கிற அந்த அணு வச்சு தான். அந்த ஆட்டம்ஸில் எப்போதுமே எலக்ட்ரான்ஸ், ப்ரோட்டான்ஸ் அண்ட் நியூட்ரான்ஸ்னு 3 இருக்குது. ப்ரோட்டான்ஸ் அண்ட் நியூட்ரான்ஸ் ரெண்டுமே ஈக்குவலாக ஒன்றோட ஒன்று இருக்கும். அதே ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இருக்கும். பட் ஆனால் எலக்ட்ரான்ஸ் எப்போதுமே மூவிங்லேயே இருக்கும். இந்த ரேடியேஷன்ஸ் அந்த எலக்ட்ரானை போய் ஹிட் பண்ணினா நமக்கு அந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ், சேஞ்சஸ் நடக்கும். அந்த பர்டிகுலர் ஆட்டமில் சேஞ்சஸ் நடக்கும். அப்போ அந்த டிஎன்ஏ நமக்கு சேஞ்ச் ஆகும். அப்படி சேஞ்ச் ஆகும்போது தான் சம்டைம்ஸ் நமக்கு இந்த கேன்சர் இந்த மாதிரிலாம் வர்ற சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்கிறது. அது இல்லாமல் நமக்கு இப்போது இந்த அயனைசேஷன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, இந்த ப்ராசஸ் ரேடியோ வேவ்ஸில் வர சான்சஸ் இல்லை. பட் ஆனால் காமா ரேஸ் அண்ட் எக்ஸ்ரேஸில் வர சான்சஸ் இருக்குது. ஓகே, அப்போது நீங்கள் மைக்ரோவேவ் யூஸ் பண்ணால் இந்த இதெல்லாம் வரும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது கொஞ்சம் எமிட் பண்ண சான்சஸ் இருக்குது. பட் ஆனால் உள்ளுக்குள்ளே மைக்ரோவேவ் உள்ளே தான் அது எமிட் ஆகும். ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யூஎஸில் உள்ள FDA அப்படிங்கிறது ஃபுட் அண்ட் ட்ரக் அசோசியேஷன்ஸ், நீங்கள் எப்போதுமே மைக்ரோவேவ் ப்ராப்பராக இருக்கா, ப்ராப்பராக சீல்டாக இருக்கா, எந்த டேமேஜும் இல்லாமல் இருக்கா, அதுலேருந்து ஏதாவது சின்ன டேமேஜ் இருந்து அதிலேருந்து வெளியில் லீக் ஆகிற மாதிரி, அதாவது ரேஸ் வெளியில் வர்ற மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பர்டிகுலர் மைக்ரோவேவ் யூஸ் பண்ணாதீங்க. புதுசு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அண்ட் இப்போ உள்ள லேட்டஸ்ட் டெக்னாலஜி படி டபுள் சீல்டு டோர்ஸில் தான் நாங்கள் கொண்டு வரோம். ஒரு சீல் பிரேக் ஆனால் கூட அடுத்த சீலில் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிடும் மைக்ரோவேவ் அப்படிங்கிறாங்க. அண்ட் இன்னொன்று ரொம்ப முக்கியமாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ரொம்ப லைக் சில ரெஸ்டாரண்ட்ஸ் அந்த மாதிரி பெரிய பெரிய இடத்துல இல்லை டெய்லி அடிக்கடி நீங்கள் மைக்ரோவேவ் யூஸ் பண்ணுறீங்க. நிறைய பேர் இப்போலாம் பேக்கேஜஸ் ஃபுட்டு, ஃப்ரோசன் ஃபுட்டு இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். அந்த மாதிரி நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களா இருந்தால் நீங்கள் ரொம்ப பக்கத்தில் நிற்காதீங்க. அது மேலே சாஞ்சிக்கிட்டோ இல்லை அது முன்னாடியோ நிற்காதீங்க. கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸ் நீங்கள் மெயின்டைன் பண்ணி நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் அப்போ மைக்ரோவேவில் எந்த டேமேஜஸுமே இருக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சில மற்ற டேமேஜுகள்ஸ் இருக்கும். அதாவது இந்த வேவ்ஸு இதெல்லாம் உள்ள டேமேஜுகள்ஸ் அப்படிங்கிறதே 0 தான். அதில் எந்த பாசிபிலிட்டிஸும் இல்லை அன்டில் அன்லெஸ் நீங்கள் ஒரு நல்ல மைக்ரோவேவாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற டேமேஜஸ் அப்படின்னா மோஸ்ட்டாக இந்த ஹீட்டு நமக்கு சூடுனால தான் நமக்கு டேமேஜஸ் இருக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாட்டர் நீங்கள் தண்ணியை நீங்கள் பாயில் பண்ண வச்சிங்க அப்படின்னா, நீங்கள் ஓவராக பாயில் பண்ண வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 30 செகண்ட்ஸ் தான் பாயில் பண்ணோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு 2 மினிட்ஸ்க்கு பாயில் பண்ண வச்சிட்டிங்கன்னா அது சூப்பர் ஹீட் ஆகிடும். அதாவது பாயிலிங் டெம்பரேச்சர்னு ஒன்று இருக்குதுல்ல, அந்த 100 டிகிரியை தாண்டி அது ரொம்ப சூப்பர் ஹீட் ஆகி அந்த வாட்டர் அப்படியே கம்முன்னு நிற்கும். நீங்கள் எப்போ கையை உள்ளே விட்டு அந்த கப்பை வெளியில் எடுக்கும்போது ஒரு அசைவு ஏற்படும் பார்த்தீங்களா, அந்த அசைவு டைமில் எல்லா மாலிகல்ஸும் அங்கேயும் இங்கேயும் போட்டு இடித்து வெளியில் பொங்கி வெளியில் வந்துடும். அப்போ தான் நமக்கு கையிலலாம் சூடுபடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் நீங்கள் ப்ராப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி ப்ராப்பராக அவங்க மேனுவலில் இந்த வாட்டர்னால் நீங்கள் இவ்வளோ தான் ஹீட் பண்ணணும், இதுனா இவ்வளோ தான் ஹீட், இத்தனை செகண்ட்ஸ் தான் ஹீட் பண்ணணும்னு சொல்கிறாங்களோ அந்த மேனுவல் படி நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா எந்த டேமேஜுமே கிடையாது அப்படின்ட்டு இருக்காங்க.
நான் நினைக்கிறேன் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த மைக்ரோவேவால் மோஸ்ட்டாக எந்த ஒரு பெரிய லெவல் டேமேஜஸும் கிடையாது. நீங்கள் பேசிக் ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ஃபார் பெட்டர் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஏதாவது மைக்ரோவேவ் யூஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்கீங்களா, இல்லை நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு அதில் என்னென்னலாம் வந்து டிஃப்ரென்சஸ் தெரிஞ்சுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அந்த இதை எனக்கு சொல்லுங்கள். நம்ம அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். தேங்க்யூ.